ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு உப்பு மிளகா. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு காய்ச்சல் சளி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் வாய் கசப்பாக இருக்கும் இல்லையா, அந்த டைமில் இந்த ரெசிபி எனக்கு பண்ணி கொடுத்தா மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஸோ காய்ச்சல் எனக்கு சீக்கிரமாக சரியாயிடும். இந்த ரெசிபி பேர் வந்துட்டு கருவாடு தொக்கு. உங்களுக்காக என்னோட அம்மா இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறாங்க. இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆயில் காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து நல்லா பொரிய விட்டாங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா 2, வரமிளகா 1, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டுருக்காங்க. இப்போ தனித்தனியாலாம் எதுவும் காமிக்கல. இது வந்து ஒரு 100 கிராம் கருவாடை வச்சு செய்கிறாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி ஆகணும். அப்போ தான் நல்லா வெங்காயம் வதங்குச்சுன்னு அர்த்தம். அம்மா வந்து இது ஈஸியாக செஞ்சுடுவாங்க. டக்குன்னு ஒரு 15 மினிட்ஸில் செஞ்சுடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஈஸி இந்த ரெசிபி பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா 2 தக்காளியை நம்ம கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வேக விடணும், தண்ணி சேர்த்திட வேண்டாம். அப்புறம் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிட்டாங்க. சாம்பார் தூள்லாம் சேர்ப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது, நல்லா கிரேவி வந்து கெட்டியாக வருமா, நல்லா திக்னஸாக கிடைக்குமா. ஸோ அதனால் சேர்த்துக்கிட்டாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா சேர்த்திக்க வேண்டாம். இந்த மாதிரி அப்புறம் இன்னொன்று கூட சொன்னாங்க, கிரேவி நம்மளுக்கு சாம்பார் தூள் இதில் சேர்த்திக்க பிடிக்கலன்னா மிளகாயை கம்மியாக சேர்த்திக்கிட்டு மிளகாய் பொடி கூட சேர்த்துக்கலாமா. ஸோ இது நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருந்தாங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணலை. நல்லா அந்த எண்ணெயிலே வந்து தக்காளி வெங்காயம் வதங்குற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கால்வாசி வெந்திருக்கு தக்காளி. அம்மா சலிக்காமல் நசுக்கி விட்டுட்டே இருந்தாங்க தக்காளியை, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடணுமா. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த தக்காளியில் இருக்கிற ஜூஸ்லாம் வெளியே வருதுல்ல, ஸோ அது கூட அது வந்து நல்லா ட்ரை ஆகிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சா. தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்றை பார்த்த மாதிரியே இருக்குல்ல, எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஏதோ கோவத்தில் நசுக்கிறாங்க போல், அவங்க எப்படி நசுக்கிறாங்க பாருங்களேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச கருவாடை நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இது வந்து சுடுதண்ணியில் கழுவணும், அப்போ தான் இதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகும். கருவாடை நம்ம சேர்த்திக்கிட்டு ஒரு பரட்டிடலாம் அந்த மசாலாவில். நல்லா மசாலா வந்து கருவாடில் நல்லா இறங்கணும். இப்போ நல்லா பரட்டியாச்சு. இதுக்கப்புறமா நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நம்ம தனியாக அதை கரைச்சி வச்சுக்கணும். அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இதையும் சேர்ந்து நல்லா கலந்துட்டு, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் தண்ணியே ஊற்றலை, அந்த புளி தண்ணி மட்டும்தான் இதில் இருக்குது. ஸோ இது நல்லா அந்த கருவாடு புளி தக்காளி எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். ஒரு 2 கொதி வந்தால் போதும், நம்மளுக்கு கருவாடு தொக்கு ரெடி ஆகிடும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும், வேறு எதுவுமே தேவையில்லை. இது வந்து ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தான். இப்போ வந்து இது சாதத்துலேயும் சரி இட்லிலையும் சரி வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து மெயின் டிஷ்ஷாக வந்து களி செஞ்சுருந்தாங்க, ராகி களி. உங்களுக்கு ராகி களி பிடிக்கும், அது செய்ய தெரியாதுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக அம்மா வச்சு செய்ய வைக்கிறேன். ஏன்னா களி அம்மா சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இப்போ இதை பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரைனா ரொம்ப ட்ரை இல்லை, நார்மலாக கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரணும். அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி ட்ரை ஆகிடுச்சு. நம்மளோட கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிப்பியை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்பவே ஹாப்பி. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பாய்.